பெருங்காய டப்பா தானே அப்படின்னு நினச்சி இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணிங்கன்னா நஷ்டம் உங்களுக்கு தான். அப்பப்போ ஆண் குரல் வந்துட்டு வருங்க, கொஞ்சம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. மழையில் நனைஞ்சதுனால பார்த்தீங்கன்னா பயங்கர கோல்டு வந்து பிடிச்சிக்கிடுச்சு. இதெல்லாம் செஸ் போர்டில் இருக்க காயின் நினச்சிங்கன்னா இப்போ நான் காட்டின எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சால்ட்டு பெப்பர் போட்டு வைக்கிற அழகான கேஜெட்ஸு. கீழே திறந்து பார்த்தா மூடியை காணோம். சரி, அடுத்து ஒரு கட் பண்ணிவிட்டு அடுத்து மூடி இருக்க மாதிரி காட்டவா. இந்த பார்த்தீங்களா மேஜிக்கு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 54 ருபீஸு, 84 ருபீஸு, 90 ருபீஸ்னு இருக்குது. லாங் வீடியோ பார்க்கணும்னு நினைக்கிறவங்க பேஜை ஃபாலோ பண்ணிவிட்டு லிங்க்னு சொல்லுங்கள். இடுக்கி பற்றி நிறைய பேர் வீடியோ கேட்டிருந்தீங்க. கேரளா இடுக்கி கிடையாதுங்க, இது வந்து கரிச்சட்டி பிடிக்கிற இடுக்கி. கரிச்சட்டி பாத்திரம் எது வேணாலும் எடுத்துக்கலாங்க. பேட்டுன்னு நினச்சிதாங்க எடுத்து பார்த்தேன். அதுக்கடுத்து தான் தெரியுது இது தேங்காய், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேரட்டு, பீட்ரூட்டு இதெல்லாம் வந்து மேலே வந்து நீங்கள் சீச்சிங்கன்னா கீழே வந்து கலெக்ட் ஆயிருமா. அது எப்படி கலெக்ட் ஆயிரும், கையை வச்சு பார்த்தா முள்ளு முள்ளாக குத்திட்டு இருந்துச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் சில்லு எடுப்போம் இல்லைங்களா, அதுக்கு உண்டான நவீன மிஷின். இன்னொரு மிஷின் வந்து காட்டவா. இந்த பக்கம் வந்து தேங்காவை துருவிக்கலாம், இந்த பக்கம் வந்துட்டு நீங்கள் தேங்காவை சீவிக்கலாம் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இது 57 ரூபா. இது ஆக்சுவலாக எனக்கு என்னன்னே வந்து தெரிலங்க, சில்லாக்கு மாதிரியே வந்துட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி ரஜினி சார் படத்துலலாம் இந்த டோக்கன் கொடுப்பாங்க இல்லையா, கூலி படத்தில், அந்த மாதிரியும் வந்து தோண்டிட்டு இருந்துச்சு. குட்டி விஸ்க்கு, ஒரு குட்டி முட்டை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து பீட் பண்ணுறதுக்கு இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். 16 ரூபா. இல்லை கொஞ்சம் பெரிய முட்டை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதை நீங்கள் பீட் பண்ணுறதுக்கு 17 ரூபாய்க்கு இந்த மாதிரி வந்துட்டு வாங்கிக்கலாம். லாங் வீடியோவில் இன்னும் எக்கச்சக்கமான யூஸ்ஃபுல் கேஜெட்ஸ் எல்லாமே வந்து காமிச்சிருக்கேன். மறந்துடாமல் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பஜ்ஜி, மிளகா பஜ்ஜி, சாரிங்க மிளகா பஜ்ஜி இல்லை வாழைக்காய் பஜ்ஜி கூட நீங்கள் வந்து சீச்சிக்கலாம். கீழே ஒரு அண்டர் கிரவுண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து கலெக்ட் ஆயிரும். நீங்கள் வந்து அதில் வந்து கலெக்ட் பண்ணிக்கலாம்.